கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதத்தின் புஸ்தகம் 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலே, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் செழிப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனால் அந்த செழிப்பை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை அறியாமலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது நீதிமான் பனையை போல செழிப்பான் என்று சொல்லுகிற அந்த செழிப்பின் ரகசியத்தை ஒரு மரத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும்படி விரும்புகிறார். நாம் பனையை போல செழிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? செழிப்பதற்கு நாம் என்ன வழிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் நீதிமானாக மாறும்போது பனையை போல நாம் செழிக்கிறோம். நாம் எப்படி நீதிமானாக மாற முடியும்? நாம் நம்முடைய தேவனை நம்பும் போது, அவரை விசுவாசிக்கும் போது அது நீதியாக எண்ணப்பட்டு நம்மை நீதிமான்களாக அவர் மாற்றுகிறார். கலாத்தியருடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இந்த ஆபிரகாம் தேவனை அறியாதவனாக விக்கிரக ஆராதனைக்காரனாக காணப்பட்டான். ஆனால் மகிமையின் தேவன் அவனை சந்தித்த பின்பு அவன் இதுவரைக்கும் அனுசரித்து வந்த விக்கிரக ஆராதனைகளை விட்டுவிட்டு உண்மையான தேவனை நம்பவும் விசுவாசிக்கவும் அவரை ஏற்றுக்கொள்ளவும் அவர் காண்பிக்கிற அந்த தேசத்துக்கு அவன் கடந்து வரும்போது தேவன் அவனை ஆசீர்வதித்து ஒரு செழிப்பை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். அது பூமி தாங்க முடியாத அளவுக்கு அவனுடைய ஆசீர்வாதத்தின் செழிப்பை அவன் பெற்றுக்கொண்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மனிதனாக இந்த உலகத்திலே வந்தார். அவர் என்னுடைய பாவத்தை போக்கும்படியாக கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். 3வது நாளிலே உயிரோடு கூட எழுந்தார் என்று சொல்லி நாம் நம்முடைய இருதயத்திலே விசுவாசித்து நாம் நம்முடைய வாயினால் அறிக்கைப்படும் போது தேவன் நம்மை நீதிமான்களாக ஆண்டவர் மாற்றுகிறார். நாம் இந்த நீதிமானாக மாறும்போதுதான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசுவை நாம் நம்பும் போது, இந்த ஆண்டவராகிய இயேசுவை நாம் விசுவாசிக்கும் போது, நீதிமொழிகளுடைய புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே வாசிக்கிறது போல, கர்த்தரை நம்புகிறவனே செழிப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். யார் கர்த்தரை நம்புகிறார்களோ, யார் இயேசுவை நம்புகிறார்களோ, யார் ஆண்டவரை விசுவாசிக்கிறார்களோ, அவர்கள்தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தின் செழிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமானுடைய செழிப்பு பனைமரத்தில் இருக்கிறதாக இங்கே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பனைமரம் என்று சொல்லுவது இந்த நாட்களிலே பேரீச்ச மரம், தென்னை மரம், பனை மரம், பூங்காக்களை அழகுபடுத்துகிற கூந்தல் பனை, இன்னைக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிற பாமாயில் என்று சொல்லப்படுகிற எண்ணெய் மரம், இவைகள் எல்லாமே இந்த பனைமரத்துக்கு சார்ந்த ஒன்றாகவே காணப்படுகிறது. இந்த பனைமரத்தில் 3 விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தின் செழிப்பை ஆண்டவர் அதற்குள்ளே வைத்திருக்கிறார். அதனாலதான் நீதிமான் பனையை போல் செழிப்பதற்கு அந்த பனைமரத்துக்குள்ளே 3 தெய்வீக ஆசீர்வாதங்கள், 3 தெய்வீகமான குணங்கள் அதற்குள்ளே காணப்படுகிறது. முதலாவதாக இந்த பனைமரத்தை நாம் பார்க்கும்போது அதற்கு ஆணிவேர் இலை. எல்லா மரங்களையும் நாம் பார்க்கும்போது அது தன்னுடைய வேரை ஆழமாக செலுத்தி ஒரு ஆணிவேரோடு கூட காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த பனைமரம் தன்னுடைய ஆணிவேர் அற்ற ஒன்றாக அந்த மரத்தை சுற்றிலும் சிறிது சிறிதான வேர்களை அது பூமிக்குள் அனுப்பி அதிலே அது நின்று வாழக்கூடியதாய் காணப்படுகிறது. நாம் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல. அதனால் உலகமாகிய இந்த பூமியை நாம் நம்பி ஆணிவே விட்டு நாம் பூமிக்குரியவர்களாய் வாழக்கூடாது. நாம் கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழ வேண்டும் என்பதை
இந்த பனைமரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பெரிய பாடமாய் காணப்படுகிறது. பனைமரம் பூமியில் தற்காலமாய் வாழ்வதற்கு ஒரு பக்கவேர் விட்டு ஜீவிக்கிறது போல ஆண்டவராகிய இயேசுவும் இந்த உலகத்திலே அவர் வந்தாலும் அவர் அவருடைய வார்த்தையை அவர் சொல்லும்போது சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்லவே. நான் பூமியில வாழ்ந்தாலும் அந்த பூமி நிரந்தரமான ஒரு வாழ்வு கிடையாது. நீதிமான் பூமியை சார்ந்து வாழாதபடி பரலோகத்தின் தேவனை சார்ந்து அவன் வாழ்வதனால் தேவன் அவனை அபிரவிதமாக தேவன் செழிக்க பண்ணி, அந்த பனைமரத்தை போல ஆண்டவர் அவனை செழிக்க பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக இந்த பனைமரத்தை நாம் பார்க்கும்போது அந்த பனைமரத்துடைய வெளி பகுதியானது மிக கடினமாக, அது மிக உறுதியான ஒரு வைரம் பாய்ந்ததாக காணப்படும். மற்ற மரங்கள் உள்ளுக்குள் இருந்து வைரமாக கடினமாக காணப்படும். ஆனால் இந்த பனைமரமோ வெளிப்பகுதிகள் கடினமாய் இருக்கும், உட்பகுதியோ மென்மையாய் காணப்படும். இந்த பனைமரத்துடைய வெளிப்பகுதி எப்படி கடினமாய் இருக்கிறதோ அதுபோல நீதிமானுக்குள் பாவமோ, நீதிமானுக்குள் பிசாசோ, நீதிமானுக்குள் இந்த உலகமோ எளிதாய் உள்புகாதபடிக்கு எப்பொழுதும் பாவத்தையும் பிசாசையும் அவன் எதிர்த்து போராடி ஜெயமெடுக்கிற ஒரு அனுபவத்தோடு கூட அவன் வாழ்கிறவனாய் காணப்படுவான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தாலும் இந்த பாவத்துக்கும் இந்த பிசாசுக்கும் அவர் இடம் கொடுக்கவில்லை. அவரே சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு அநேகரை பாவத்தினாலும் அநேகரை சிற்றின்பங்களினாலும் உலகத்தினாலும் அந்த பாவத்தின் வல்லமையினால் நிறைத்து விடுகிறான். ஆனால் நீதிமானோ தன் பாவத்துக்கு இடம் கொடுக்காதபடி, பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி அவன் தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்கிறபடியினால் தேவன் அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்து அந்த பனையை போல் ஆண்டவர் அவனை செழிக்க பண்ணுகிறார். மூன்றாவதாக பனைமரத்துடைய உட்பகுதியை நாம் பார்க்கும்போது அது மென்மையாய் இருக்கும், கடினமற்றதாக அது காணப்படும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை நாம் பார்க்கும்போது அவர் மனதுருக்கம் உடையவராய் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அவர் வியாதியஸ்தரை கண்டு மனதுருகி அவர்களை தொட்டு அவர்களை சுகமாக்குகிறார். பிசாசினால் அலைகழிக்கப்படுகிற மனிதர்களை பார்த்து மனம் இறங்கி விடுதலை கொடுக்கிறார். மரித்த லாசருவை பார்த்து மனம் இலகி கண்ணீர் விட்டு உயிரோடு கூட எழுப்பினார். பாவத்தை வெறுக்கிற நம்முடைய ஆண்டவர் பாவியையோ நேசிக்கிறவராய் காணப்படுகிறார். அதனாலதான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கவளே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று இயேசு இருக்கரம் நீட்டி நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்து நீதிமான் பனையை போல செழிப்பதற்காக அவரை நம்புகிற பிள்ளைகளை தேவன் செழிக்க பண்ணி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அருமையான தேவ ஜனமே, இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தாலும் நாம் இந்த பூமி நமக்கு சடம் அல்ல, இது ஒரு தற்காலிகமான ஒரு வாழ்க்கை. அதனால் பூமியை சார்ந்து வாழாதபடிக்கு பரலோகத்தை சார்ந்து வாழ வேண்டும் என்று இந்த பனைமரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக பாவம் பிசாசும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழிக்காதபடிக்கு அந்த பனைமரத்தின் வெளிப்பகுதி எப்படி கடினமாய் காணப்படுகிறதோ அப்படி நாமும் அந்த பாவத்துக்கும் பிசாசுக்கும் இடம் கொடுக்காதபடி தேவனுடைய பரிசுத்த வாழ்க்கையில நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவதாக நாமும் ஆண்டுடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசுவின் மனதுருக்கத்தின் ஊழியத்தை நாமும் செய்வோம் என்று சொன்னால் தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபையையும் தேவன் பரலோகத்தின் தேவன் பனையை போல செழிக்க பண்ணி நான் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆமென்.